ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம தஹி பூரி சாட் செய்ய போகிறோம். இந்தியாவில் பல இடத்துல இந்த தஹி பூரி சாட்டை விதவிதமாக செய்வாங்க. ஆனால் நான் டேஸ்ட் பண்ணதுலேயே பெஸ்ட்டான தஹி பூரி சாட் ரெசிபி இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இந்த சூப்பர் க்ரன்ச்சியான சாட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம அரை கப் தயிர் எடுத்துருக்குறோம். இந்த தயிரை நல்லா பீட் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த தயிரை பீட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து 2.5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இங்கே ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ப்ரௌன் சுகர் சேர்க்கும் போது உங்களுக்கு தயிரோட கலர் மாறும். பார்த்து உங்களுக்கு எப்படி வேணும் அப்படி சேர்த்துக்கோங்க சுகரை. இப்போது இந்த சாட்டுக்கு தேவையான தயிர் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த தயிர், கார சட்னி அப்புறம் ஸ்வீட் சட்னி ரெடியாக இருந்ததுன்னா நம்ம தஹி பூரி சாட்டை குயிக்காக பண்ணிடலாம். வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். இப்போது ஒரு பூரியை ஒடிச்சு நம்ம பிளேட்டில் க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வேக வச்ச வெள்ளை பட்டாணியை நம்ம இந்த பூரிக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் காஞ்ச பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன சின்னதாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தயிரை ஒரு பூரிக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். தயிரை அதிகமாக விரும்புகிறவங்க அதிகமாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா பொருட்களை எல்லாம் ஒன்று ஒன்றா துவைக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி, அப்புறம் ஜீரகப்பொடி, சாட் மசாலா, அப்புறம் பிளாக் சால்ட். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா அங்கே தூவிக்கோங்க. அடுத்து சின்ன சின்னதாக நறுக்கிய கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மாதுளப்பழம் சேர்த்துக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல். அடுத்து நம்ம ஓம்புடியை தூவிக்கலாம். அடுத்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட் சட்னி, கார சட்னி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னுட்டு ஒரு வீடியோவில் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஓமப்பொடி அப்புறம் கொத்தமல்லியை சேர்த்து நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா வியூவர்ஸ், எவ்வளோ குயிக்காக ஈஸியாக நம்ம இந்த தஹி பூரி சாட்டை செஞ்சிட்டோம்னு. வெளியே சாப்பிட விரும்பாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே சாட் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாட் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சாட் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
வேறு ஏதாவது ரெசிபியை நீங்கள் இந்த சேனலில் பார்க்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் சாட்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ்.